ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்மளோட பிளஸி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் லாலிபப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த சிக்கன் லாலிபப்பு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரை எல்லோரும் விரும்பி சாப்பிட்றதுங்க. அந்த சிக்கன் லாலிபப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி சிக்கன் லெக் பீஸ் ஒரு 4 நம்பர் எடுத்துருக்குறேங்க. அவங்களே கடையில் இந்த மாதிரி கீறி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கீறி வாங்கிக்கிங்க லெக் பீஸை. நல்லா பாருங்க, நல்லா கீறி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு 4 லெக் பீஸ் எடுத்துருக்குறேன். இந்த சிக்கன் லாலிபப் செய்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்ங்கிறத பார்க்கலாம். சிக்கன் 4 நம்பர் எடுத்துருக்குறேங்க. சிக்கன் லெக் பீஸ் 4 நம்பரு. மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. கறி மசால் பொடி அரை டீஸ்பூன் எடுத்துருக்குறேன். மிளகாய் பொடி ஒரு 2 ஸ்பூன் எடுத்துருக்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்குறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. தயிர் ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் எடுத்துக்கங்க. கொத்தமல்லி பொடி ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துருக்குறேன். இது அரிசி மாவுங்க. அரிசி மாவு ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துருக்குறேன். உப்பு தேவையான அளவு எடுத்துக்கலாம். வறுக்கிறதுக்கு செக்கில் ஆட்டின மரச்செக்கு கடலெண்ணெய் எடுத்துருக்குறேன். தேவையான அளவு ஊற்றிக்கலாங்க. வாங்க இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரிசி மாவு ஒரு 2 டீஸ்பூன் போட்டுங்க. ஃப்ளவர் மாவு 2 டீஸ்பூன் போட்டுக்கங்க. மிளகாய் பொடி 2 டீஸ்பூன். மல்லிப்பொடி அரை டீஸ்பூன். கறி மசால் பொடி அரை டீஸ்பூன். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன் எடுத்துருக்குறேன். இது கூட தயிர் ஒரு 2 டீஸ்பூன் ஊற்றிக்கங்க. நல்லா கெட்டி தயிராக வாங்கி ஊற்றிக்கங்க. இப்போ ஒரு அரை லெமன் எடுத்துக்கலாம். லெமன் இதில் புழிஞ்சு விட்டுங்க, டேஸ்ட்டுக்காக வேண்டி. இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்குங்க. ஓகே, இப்போ இதெல்லாமே போட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா இப்போ நல்லா கலக்கிறதுக்கு ஒரு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் மட்டும் வாட்டர் ஊற்றிக்கங்க. வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. பசைஞ்சு எடுத்துக்கங்க. இப்போ நம்ம லெக் பீஸில் நல்லா தடவிக்கலாங்க. இப்போ நம்ம இந்த லெக் பீஸ் எடுத்து இது நல்லா தடவிக்கலாம். நல்லா அந்த மசாலாவெல்லாம் அந்த லெக் பீஸில் நல்லா பிடிக்கணுங்க. நல்லா தான் இந்த மாதிரி நல்லா உள்ள பாருங்க, இந்த மாதிரி நல்லா தடவிக்குங்க. இந்த மாதிரி நல்லா தடவிக்குங்க. இதே மாதிரி இந்த 4 லெக் பீஸும் நம்ம தடவிக்கலாம். பாருங்க, சூப்பராக இந்த மாதிரி நல்லா மசாலா எல்லாமே நல்லா பிடிக்கணுங்க. இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு கடையில் எப்படி நம்ம வாங்கி சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்குதோ அதே மெத்தட் டேஸ்ட்டில் கிடைக்குங்க. ஓகே, இந்த மாதிரி நீங்கள் நல்லா மசாலா தடவி வச்சுக்கோங்க.
மசாலா நல்லா அது மிக்ஸ் ஆகணுங்க, இதில் நல்லா பிடிக்கணும். அதனால் ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும், அதுக்கப்புறம் நம்ம வறுத்துக்கலாம். ஓகே 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ வறுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு வடை சட்டி வச்சு வடை சட்டி சூடாகட்டும். இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். மரச்சக்கு நான் கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க, ஒரு 1/4 லிட்டர் ஊற்றிருக்கிறேன். கடலெண்ணெய் நல்லா ஆயில் காஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம லெக் பீஸ் போட்டுக்கலாம். ஒவ்வொரு லெக் பீஸாக எடுத்து போட்டுக்குங்க. லெக் பீஸ் வந்து நல்லா வெளியிலலாம் நல்லா ஃப்ரை ஆயிருங்க. இது பெரிய பீஸாக இருக்கிறதுனால உள்ளே வந்து வேகாது. அதனால் நல்லா சிம்மில் வச்சு நீங்கள் வருங்க. 1 நிமிஷம் நல்லா ஒரு சைடு வந்ததும் திருப்பி விடுங்க. பாருங்கள், இப்போ திருப்பி விட்டு திருப்பி போடும்போது 2 சைடும் நல்லா வெந்துடும். இப்போ வந்து நம்ம இதை எடுத்துக்கலாம். எடுத்து என்ன ஒரு சாப்பிங் போர்டில் வச்சு லைட்டாக குத்துனீங்கன்னா போதுங்க. அந்த லெக் பீஸில் சாப்பிங் போர்டில் வச்சுங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் இடிக்கிற அந்த கல் மாதிரி இருந்ததுன்னா அதை எடுத்துக்கங்க. அதால் நம்ம இந்த லெக் பீஸை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ப்ரெஸ் பண்ணும்போது உள்ளுக்குள்ளே உள்ள சதையிலெல்லாம் பிடிக்காமல் இருக்கிறதெல்லாம், நல்லா உள்ளே வேகாமல் இருக்கிறதெல்லாம் வந்து இப்படி தட்டும்போது நல்லா குத்தி விடும்போது உள்ளையெல்லாம் வந்து நல்லா வெந்துடும். இப்படி குத்தி விட்டு மசாலா நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. அந்த மசாலாவை வந்து தடவி மறுபடியும் ஆயிலில் போட்டு எடுத்துக்கலாம். நம்மளோட மறுபடியும் போட்டு எடுக்கும்போது உள்ளையெல்லாம் பாருங்கள் சூப்பராக வந்துடுங்க. இது வந்து இந்த மாதிரி நம்ம போடும்போது உள்ளே வெளியிலலாம் சூப்பராக வந்து நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செய்யும்போது ஹோட்டல் ஸ்டைலில் இருக்குங்க லெக் பீஸு. இந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் வறுத்து கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஹோட்டலுக்கு தான் போய் சாப்பிட்ணுங்கிறது இல்லை, நம்ம வீட்டிலையே செய்யலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, அதிக பணமும் செலவாகாது. ஓகே, இப்போ நம்மளோட சிக்கன் லாலிபாப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.